ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து ஹிக்கப், அதாவது விக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, தொடர் விக்கல் வந்து ஒரு சில பேருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால ஒரு சில பயங்கள்லாம் இருக்கலாம். அது என்னென்ன கண்டிஷனில் வரும், இல்லை சடனாக வந்து விக்கல் வந்துட்டு போயிடும், அதுக்கு என்னென்னலாம் வீட்டிலே ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இந்த ஹிக்கப் நடக்கும்போது, இந்த விக்கல் வரும்போது நம்ம பாடியில் வந்து என்ன நடக்குது, ஏன் வந்து விக்கல் வருது, அதோட காரணம் என்ன, சிம்டம் என்ன, வீட்டிலே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுற மாதிரியான விஷயங்கள். அப்புறம் வந்து சித்த மருத்துவத்தில் தொடர் விக்கலுக்கு ஒரு மருந்து இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது ஹிக்கப் அப்படிங்கிறது வந்து ஸ்பாஸ்மோடிக் அண்ட் இன்வாலன்ட்ரி கான்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளோட உதரவிதானம் இருக்குல்ல, டயஃப்ரம் சொல்லுவோம். அது வந்து டோம் ஷேப்பில் இருக்கும். அது வந்து ஒரு மசில் தான். அது எங்கே இருக்கும் அப்படின்னா, ஸ்டொமக்குக்கும் செஸ்ட்டுக்கும் நடுவில் ப்ரீதிங் ப்ராசஸ்க்கு உங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மசில். இது வந்து ஸ்பாஸ்மோடிக்கா, அதாவது தன்னிச்சையாக கண்ட்ரோல் இல்லாமல் உங்களுக்கு வந்து இயங்குறது தான் வந்து நம்ம ஹிக்கப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகே, இதில் என்ன சிம்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த டயஃப்ரம் வந்து சடனாக டைட் ஆயிரும் இந்த இன்வாலன்ட்ரி மூமெண்ட்ஸ்னால. டயஃப்ரம் டைட் ஆகி என்ன பண்ணும் அப்படின்னா, எபிக்ளாட்டிஸ் அப்படிங்கிற ஒரு உறுப்பை வந்து உங்களுக்கு சுருங்க வச்சிரும், கான்ட்ராக்ட் பண்ணிடும். அந்த எபிக்ளாட்டிஸுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அது வந்து ஒரு மசிலாலான ஒரு வால்வு. அது வந்து த்ரோட்டுக்கிட்ட இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஃபுட்டை ஸ்வாலோ பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறம் லங்ஸுக்குள்ள ஏர் போகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு உறுப்பு. இந்த எபிக்ளாட்டிஸை வந்து, இந்த உதரவிதானம் வந்து உங்களுக்கு டைட் ஆகிறதுனால, அந்த எபிக்ளாட்டிஸை வந்து அழுத்துறதுனால உங்களுக்கு இந்த சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இது சம்டைம்ஸ் உடனே ஸ்டாப் ஆயிரும். அதுக்கு ஒரு சில டிஸார்டரில் இது வந்து ரொம்ப லாங் இயர்ஸ் வரைக்கும் இது போகும். அது எந்த மாதிரியான டிஸார்டரில் வந்து ரொம்ப நாள் விக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, டயஃப்ரமில் எதனா ப்ளூரிசி ஆஃப் த டயஃப்ரம், அதில் வந்து எதனா பிரச்சனை இருக்கிறது. அப்புறம் நிமோனியா கண்டிஷனில், ஆல்கஹாலிசம், அப்புறம் டிஸார்டர்ஸ் ஆஃப் த ஸ்டொமக், ஏதாவது வயிற்றில் வந்து டிஸார்டர்ஸ் இருந்தால், ஈசோஃபேகஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த உறுப்பில் எதனா பிரச்சனை இருந்தால், இதிலெல்லாம் வந்து தொடர் விக்கல் வரும். பேங்க்ரியாடைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பேங்க்ரியாஸ் வீங்கி இருக்கிறது, அதுக்கப்புறம் ஹெப்படைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய லிவர் வீக்கம் உள்ளதில், பிளாடர் இரிட்டேஷன், இதிலெல்லாம் வந்து இந்த தொடர்விக்கல் வந்து இருக்கும். இந்த தொடர்விக்கல் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் ட்ரீட்மெண்ட்டில் அப்படின்னு சொன்னாக்க, சித்த மருத்துவத்தில் மயிலிறகாதி சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூரணம் இருக்குது. இதை வந்து உங்களுக்கு பக்கத்தில் உள்ள டாக்டர்கிட்டயோ இல்லை தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனையின்படி நீங்கள் இந்த தொடர்விக்கலுக்கு இந்த மருந்தை எடுத்துக்கலாம். அது இல்லாமல் சடனாக வீட்டிலே வந்து விக்கல் வருது, நான் வந்து அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு 8 முறைகளை வந்து அதை ஸ்டாப் பண்ணுற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் வந்து 1/2 கப் ஆஃப் சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டா அது வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது, அந்த உடனே ஸ்டாப் பண்ணுறதுக்கு விக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, அதாவது டயஃப்ரம் வந்து மூவ் பண்ண வைக்கிற நர்வ்ஸை வந்து அது பிளாக் பண்ணுறதுனால சுகர் வந்து உங்களுக்கு சடனாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் சுகரை வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வாட்டரை காகிள் பண்ணும்போது இந்த மசில் கான்ட்ராக்ஷன்லாம் ஸ்டாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரீத்தை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ தூரம் உங்களால் மூச்சை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா விக்கல் வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நல்லா ஐஸை வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்வாலோ பண்ணிங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் ஐஸ் பேக்கை வந்து ஸ்டொமக்கில் கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ட்ரை ப்ரெட்டை வந்து கொஞ்சம் சீவ் பண்ணிங்கன்னா விக்கலை வந்து நிறுத்துறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் லெமனை வந்து கொஞ்சம் சக் பண்ணால் விக்கல் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.